ஹலோ மக்கள், வெல்கம் பேக் டு சேனல். விளையாடுங்க போய் சொல்ல மாட்டான். இன்னைக்கு என்னடா என் கூட ஆங்கர் பையன் இல்லைன்னு பார்க்காதீங்க, அவன் சில ரீசன்ஸால் வர முடியல. ஸோ ஒரு குக்கிங் வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு சிக்கன் சூப் பண்ணிட்டு அது கூட ஒரு சிக்கன் ஃப்ரை, பேன் ஃப்ரை மாதிரி பண்ண போகிறோம். அது கூட வந்து ஒரு மஷ்ரூம் சாஸ் மேலே ஒரு டாப்பிங் மாதிரி ஒரு கான்டினென்ட் டிஷ் மாதிரி பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து சிக்கனை வந்து ஊற வச்சிடலாம். ஸோ அந்த பேன் ஃப்ரை கோசம் ஸோ இப்போ நான் வந்து சிக்கன் ஊற வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சிக்கனை வந்து போன்லெஸ்ஸாக பிரெஸ்ட் பீஸாக வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து என்ன பண்ணுங்கள், கத்தி எடுத்து லைட்டாக இப்படி ஒரு மசாஜ் மாதிரி கொடுங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கும். ஸோ அது மாதிரி எல்லாத்துக்கும் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து எல்லாமே இது மாதிரி பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ பேசிக் மேரினேஷன் தான் இது, அவ்வளோ பெருசெல்லாம் எதுவுமே இல்லை. கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிட்டு இதில் வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து சோயா சாஸு. ஸோ நெக்ஸ்ட்டு கார்லிக் பவுட்ரு. சப்போஸ் உங்கள்கிட்ட கார்லிக் பவுட்ரு இல்லைனா நறுக்கின பூண்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இருக்குது, நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அது கொஞ்சம் போட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பெப்பர் ஆட் பண்ணிக்கிறோம். பெப்பர் ஆட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இதை அப்படியே ஊற வச்சிடலாம். இந்த ஊற வைக்கிற டைமில் வந்து நம்ம வந்து சூப் ரெடி பண்ணிடலாம், சிக்கன் சூப்பு. ஸோ இது அப்படியே ஒரு சைடு ஊறட்டும். ஸோ இது வந்து நம்ம சூப்புக்கு வந்து ஃபஸ்ட்டு இருங்க, இதை ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிட்டு பட்டர் தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஏன்னா சூப் வந்து கொஞ்சம் ஃப்ளேவரிஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு பட்டர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட்டரை அப்படியே போட்டு ஸோ பட்டர் வந்து மெல்ட் ஆகட்டும். சூப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ போட்டுக்கலாம். ப்ளஸ் சிக்கன் போடலாம், மட்டன் வேணும்னா மட்டன் போட்டுக்கலாம், இல்லை பீஃப் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து சும்மா பேசிக்ஸான ஒரு வெஜிடபிள் போட்டு ஒரு சிக்கன் மட்டும் போட்டு தான் நான் சூப் பண்ண போகிறேன். இல்லை நீங்கள் ப்ரொக்கோலி ஆட் பண்ணலாம், என்ன வேணால் ஒரு காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். இப்போ பட்டர் வந்து மெல்ட் ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்து கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டுக்கிறோம், கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் இதுவாகிறதுக்கோசம். அதை போட்டு நல்லா வதங்கிட்ட அப்புறம் கொஞ்சம் கார்லிக் பவுட்ரு யூஸ் பண்ணுறோம். சேம் அதே மாதிரி தான், உங்கள்கிட்ட சப்போஸ் கார்லிக் இல்லைனா, பவுட்ரு இல்லைனா கார்லிக் கூட யூஸ் பண்ணலாம். நான் இருக்குது, யூஸ் பண்ணுறேன். அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பீன்ஸு, கேரட்டு, நெக்ஸ்ட்டு கேப்சிகம்மு இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். கோஸ் மட்டும் கொஞ்சம் லாஸ்ட்டாக போடுங்க, ஏன்னா சீக்கிரம் வதங்கிடும். ஸோ அதனால் இதெல்லாம் வதங்கிட்ட அப்புறம் அது போட்டுக்கலாம். ஸோ இது வந்து வதங்கிட்ட அப்புறம் கொஞ்சம் வேக விடணும், அதனால் நம்ம தண்ணி ஊற்றுவோம். இப்போ நான் அது முன்னாடி நம்ம கோஸ் போட்டுக்கிறோம். கோஸ் போட்டு நல்லா ஒரு லைட்டாக வதங்கினா போதும். ஸோ அதை வதங்கிட்ட அப்புறம் சிக்கனை போட்டுடலாம். சிக்கன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போனில் சேர்த்துக்கோங்க, ஏன்னா அது வந்து கொஞ்சம் அதில் தான் நம்மளுக்கு சிக்கனே கிடைக்கும். ஸோ இந்த பேலன்ஸ் எலும்பு அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ஃப்ளேவருக்கோசம், அந்த சிக்கன் ஃப்ளேவர் இறங்கணும். ஸோ அதனால் அது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து லைட்டாக கலர் மாறணும். சூப்புக்கு எப்போயுமே உப்பு மட்டும் லாஸ்ட்டாக தான் போடணும், ஏன்னா இப்போ நம்ம போட்டால் கரெக்டாக இருக்கும். ஸோ அப்புறம் தண்ணி ஊற்றிட்டேன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அது மட்டும் லாஸ்ட்டாக போடுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான பெப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பெப்பர் போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்து தண்ணி ஊற்றிடலாம். ஸோ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிடலாம். நான் வந்து இன்றைக்கி 2 லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ தண்ணி ஊற்றிட்டு லைட்டாக கலந்து விட்ருங்க. கலந்து விட்டு அது கொஞ்சம் கொதிக்கிட்டோம், அது வரையும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து இது நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துகிட்டு சிக்கன் பீசஸை மட்டும் தனியாக எடுத்துப்போம், ஏன்னா அது அப்புறம் நம்ம வெட்டி போடணும். ஸோ அதை வந்து சிக்கன் பீஸ் மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவரில் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். இந்த கார்ன்ஃப்ளவர் ஏன் ஆட் பண்ணுறோன்னா கொஞ்சம் சூப்பு திக்காக ஆகணும். ஸோ அதனால் நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ இதை அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றிட்டோன்னா அப்படியே அந்த கொதிப்பு கொஞ்சம் அடங்கிடும், அப்புறமா வர ஆரம்பிக்கும். ஸோ அதை அப்படியே இது கலந்து விட்டு கொஞ்சம் திக்காகும். ரொம்பலாம் திக்காக இருக்கக்கூடாது. ரொம்ப திக்கானால் சாஸ் மாதிரி ஏறும். நம்மளுக்கு சூப் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அதனால் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இது கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம சிக்கனை வந்து கொஞ்சம் பீஸாக பண்ணிடலாம். சூப்பு கொஞ்சம் லைட்டாக திக்காயிடுச்சு. ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா சிக்கன் பீசஸை போடுறோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் நம்ம வந்து சிக்கன் பீசஸை ஆட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து நல்லா கொதிக்கணும். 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 ஸோ இது வந்து நல்லா கொதிக்க
லைட்டாக சோயா சாஸ் ஆட் பண்ணுறோம். சோயா சாஸ் ஆட் பண்ணுறோம், ஏன் ஆட் பண்ணுறோன்னா இது வந்து ஒரு சைனீஸ் சூப் தான். ஸோ சைனீஸ்னாலே மெயினாக சோயா சாஸ் தான். அவங்க மெயின் இன்க்ரீடியன்ட் சோயா சாஸ் தான். நம்ம ஊரில் எப்படி இந்த மிளகாத்தூள் அந்த மாதிரிலாம் இருக்கோ, அவங்க மெயின் இன்க்ரீடியன்ட் சோயா சாஸ் தான். ஸோ அதை லைட்டாக ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இது கொதிக்கிற நேரத்தில் நம்ம முட்டையை வந்து உடச்சி மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ இந்த முட்டையை வந்து நல்லா அச்சிக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுறோம். ஸோ இப்போ நம்ம உப்பு மட்டும் போட்டால் இந்த சூப் ரெடி ஆகிரும். பாருங்கள், முன்னாடியோட இந்த நம்மளுக்கு திக்காகிடுச்சு பாருங்கள் தண்ணி. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை போட்டுடலாம். ஒருத்தருக்கு உப்பும் பெப்பரும் வந்து அவங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போடுவீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ சூப் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம சூப் ரெடி ஆகிடுச்சு. ஒரு சிக்கன் ஃப்ரை பண்ணிட்டு அது கூட மஷ்ரூம் சாஸ் தான் இன்னும் பேலன்ஸு. ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நல்லா ஃபஸ்ட்டு ஹீட் ஆகணும். எண்ணெயே ஊற்றக்கூடாது. இப்போது நல்லா அந்த கடாயே நல்லா ஹீட் ஆகணும். ஸோ இது நல்லா சூடாகணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அது போட்ட உடனே கொஞ்சம் அந்த ஹீட்னஸ் வரும் அதில். ஸோ பேன் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து அதிலே யூஸ் பண்ணிருப்போம். ஸோ இதுலேயும் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நெக்ஸ்ட் இந்த பீசஸ் வைக்கலாம். ஸோ இது வந்து சைடெலாம் கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிடுச்சு. ஸோ அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஸோ சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நம்ம மஷ்ரூம் சாஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு பேன் ஆன் பண்ணிட்டு ஹீட் ஆன உடனே பட்டர் போட போகிறோம். ஸோ பட்டர் நல்லா உருகிச்சு. இப்போ நம்ம வந்து மைதா போட போகிறோம். மைதா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மைதா வந்து கொஞ்சம் வேகணும், அதே டைம் கலரும் மாறக்கூடாது. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பால் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுறோம். ஸோ இந்த பட்டரை நம்ம மைதாவும் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா இதில் டிசால்வ் ஆகணும். அதே மாதிரி இப்போ நம்ம இது போட்டதால் மில்க் வந்து நல்லா திக்காகும். ஸோ இப்போ நம்ம வந்து ஒயிட் சாஸ் ரெடி. ஸோ மஷ்ரூம் ஆட் பண்ணுறதுக்கு இதே மாதிரி கடாயை வச்சுட்டு சேம் பட்ரு. இப்போ வந்து எதுக்குமே நம்ம உப்பு போடல, ஏன்னா பட்டர்லேயே உப்பு இருக்கும். நீங்கள் அன்சால்டட் பட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து சால்டட் பட்டர் தான். ஸோ இதில் வந்து உப்பு இருக்கிறதுனால நான் உப்பு போடல. உங்களுக்கு உப்பு வேணும்னா அன்சால்டட்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவும் சேம் அதே மாதிரி தான். பட்டர் உருகணுன்னே ஆனியன் போடுறோம். ஆனியன் போட்டு கார்லிக், இது நல்லா வதங்கின அப்புறம் மஷ்ரூம் போட்டு வதக்கி லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் போட்டு இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான் நம்மளுக்கு மஷ்ரூம் சாஸு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம மஷ்ரூம் போட்டுக்கிறோம். மஷ்ரூம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ வந்து இப்போ வெஜ்ஜீஸ் நல்லா வதங்கிச்சு. நம்ம பண்ண சாஸை வந்து இதில் போட்டுடலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம மஷ்ரூம் சாஸ் ரெடி. லாஸ்ட்டாக சப்போஸ் உங்களுக்கு இன்னும் உப்பு பத்தலையா அப்படின்னா உப்பு போட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பிளேட்டிங் தான். பார்த்தீங்கன்னா வந்து நம்ம செஃப் அவர் திறமையெல்லாம் காமிச்சு ஒரு டிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த சூப் பார்த்தீங்கன்னா சிக்கன் சூப்பு ரெஸ்டாரண்ட் சைடில் பண்ணியிருக்கா போல். வேறு லெவலில் இருக்குது. டேஸ்ட் பண்ணுவோம். சூப்பர், ரியலி சூப்பர். சிக்கன் ஃப்ரை பண்ண விதம் வேறு லெவலில் சார். நீங்கள் வரும் சார். சூப்பில் எல்லாம் கரெக்டாக இருந்தது. சூப்பு டென்சிட்டியும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. பாட்டுங்க சூப் எங்கிட்ட கொடுங்க. இந்தாங்க, நான் சிக்கன் சாப்பிட்றேன். சூப்பர் ரொம்ப அருமையாகவே வந்திருக்கு. நல்லா பண்ணியிருக்காரு. எப்போவுமே நம்ம டொமேட்டோ சாஸ் கெச்சப்பு இல்லை க்ரீன் கெச்சப் இது மாதிரி தான் மைனீஸு அதுதான் சாப்பிட்ருக்கோம். ஃபஸ்ட் டைம் இது மாதிரி மஷ்ரூம் சாஸ்ன்னு பார்க்குறோம். இந்த டிஷ்ஷெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கம்மி பட்ஜெட்லேயே வீட்டிலே செய்யக்கூடிய டிஷ்ஷு தான். நீங்கள் இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் இது பண்ணுங்கள், மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி டிஷ்ஷு. வேறு என்ன டிஷ் பண்ணலாம் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வெளியார் கோப்பை சொல்ல மாட்டேன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை மக்கள்ஸ்.